மாடி எவ்வளோ பெரிய பெட்டி. இதுக்கு முன்னாடி இவ்வளோ பெரிய டிவி நான் யூஸ் பண்ணதும் கிடையாது. நிறைய ஷோரூம்ஸில் பார்த்துருக்கேன். ஸோ இதோட பெட்டி பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு. பேசாமல் அதை கவுத்து போட்டு படுத்துடலாம் போலே. ஒரு மினி பெட்டு மாதிரி இருக்குது. பேக்கிங் பக்காவாக பண்ணியிருக்காங்க. டேமேஜே ஆகாத அளவுக்கு நிறைய ஸ்பான்ஸ் எல்லாம் வச்சு. ஆனால் கண்டிப்பாக ஓவரால் அன்பாக்ஸ் பண்ணுறதுன்றது கொஞ்சம் கஷ்டம் தான். உங்களுக்குமே நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, தயவு செஞ்சு அன்பாக்ஸ் பண்ணாதீங்க. எந்த டிவியாக இருந்தாலும் இது எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான். சர்வீஸ் பர்சன் வரேன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் எங்களோட சேஃப்டி ரீசன்ஸ்க்காக இப்போதைக்கு யாரும் உள்ளே வர வேணாம் ஆஃபீஸ்க்குள்ளே அப்படின்னு நாங்கள் வேணான்னு சொல்லி நாங்களே அன்பாக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ முடிஞ்சளவு யார் எந்த டிவி வாங்கினாலும் நீங்கள் ஓப்பன் பண்ணாதீங்க. உள்ள டேமேஜ் ஆயிருந்துச்சு மறுகையா சாலா டிவி எல்லாம் மாற்றி தரமாட்டாங்க. ஸோ வெயிட் ஃபார் த டெக்னிக்கல் பர்சன். ஏண்டா உனக்கு மட்டும் சேஃப்டி ரீசன் சொல்லுவேன், எங்களுக்கு மட்டும் கிடையாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கரெக்ட் தான். ஸோ ஏதாவது உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த கொரோனா இந்த சுச்சுவேஷன்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட வாங்கிக்கோங்க. ஸோ சர்வீஸ் வரவங்கள சேஃப்டி மெஷர்ஸ்லாம் ஃபாலோ பண்ண சொன்னீங்களா, ஓகே தான். மிச்சப்படி அன்பாக்ஸ் பண்ண வேணான்றது என்னோட சஜஷன். நான் ஏன் பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கு ரிவ்யூ சொல்லணும். இப்போவே இந்த டிவி ஓப்பன் பண்ணி பார்க்கணும் அப்படின்ற அந்த ஆர்வம். ஸோ யூஸ் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு ரிவ்யூ சொல்ல முடியும். மொதல் ஒரு கவர், அடுத்து ஒரு கவரா. So this is the latest OnePlus TV 65-inch U1S அப்படின்ற மாடல். இது ஃபுல்லா தனித்தனியா சொன்னாலே ஒரு நாள் முடிஞ்சிரும் போலே அவ்வளோ விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த டிவியில் இருக்க எல்லா ஃபீச்சர்ஸையும் தனித்தனியா வந்து இந்த டிவி போட்டியிலேயே கொடுத்துட்டாங்க. அப்படியே இந்த சைட் பார்த்தோம் அப்படின்னா OnePlus TV, Android TV, OK Google அப்படின்ற மாதிரி போட்டு இங்கேயும் நிறைய ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ மேலவும் பார்த்தோம் அப்படின்னா இந்த பெட்டியை எப்படி ஓப்பன் பண்ணுறது, இதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்ற எல்லாமே சிலது கொடுத்துருக்காங்க. ஸோ சேஃபாக ஓப்பன் பண்ணணும் அப்படின்றதுக்காக யார் வேணால் ஓப்பன் பண்ணாலும் அது கரெக்டாக இருக்கணுன்றதுக்காக கொடுத்துருக்காங்க. இப்படி ஒரு ஓப்பன், இப்படி ஒரு ஓப்பன். இது என்ன சப்போர்ட் இல்லாம நிக்குது. உள்ள எப்பயும் போலதாங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த டிவிக்கான ஸ்டாண்ட் இருக்கு. ஃபுல்லி மெட்டல் ஆன ஸ்டாண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. செம்ம குவாலிட்டி. எனக்கு தெரிஞ்சு வெயிட் வந்து சூப்பராக தாங்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வால் மவுண்ட் வந்து தனியாக வாங்க தேவையில்லை. வால் மவுண்ட் வந்து இன்பில்டாக பாக்ஸ்குள்ளவே வந்து கொடுக்குறாங்க. அதுக்கான கிளிப்பு, ஸ்டாண்டு, ஸ்க்ரூ எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா தனித்தனியாக சூப்பராக பேக் பண்ணியிருக்காங்க. அடுத்து மூணாவது இந்த சைடு பார்த்தோம் அப்படின்னா எப்பயும் போல தான் இந்த மாதிரி ஒரு கவர் கொடுத்துருப்பாங்க. இந்த கவருக்குள்ள என்ன இருக்குன்றது உங்களுக்கே தெரியும். இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல். இது வந்து 50 இன்ச், 55 இன்ச், 65 இன்ச் மூணுத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் தான். அடுத்து AVI கேபிள். இது எல்லா டிவிலையும் கொடுக்குறதா. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த டிவிக்கான பவர் கார்டு இருக்கு. ஸோ பவர் கார்டு வந்து சிம்பிளாக கொடுத்துருக்காங்க. அடுத்து டேபிள் மவுண்ட் பண்ணுறதுக்கான அந்த ஸ்க்ரூஸ் பார்த்துக்கோங்க. அப்புறம் டேய் இதெல்லாம் உங்களுக்கே நியாயமாக இருக்கா? டிவிக்கு இந்த ரெட் கேபிள் கிளப் கார்டு இதை எப்படி நான் ஆட் பண்ணுவேன், இதில் என்ன பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்ற சத்தியமாக தெரில. ஏதாவது தெரிஞ்சு அப்படின்னா நான் ரிவ்யூவில் சொல்லுவேன்ல, அப்போ இதை பற்றி கவர் பண்ணுறேன். அப்புறம் OnePlus டிவிக்கான ரிமோட். நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம்ல 43 இன்ச் Y1 சீரிஸ், அதில் பார்த்த மாதிரி தான் கொஞ்சம் லைட்டாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ரவுண்டர் டிசைனில் பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ், பிரைம், கூகுள் அசிஸ்டன்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஃபுல்லி ப்ளூடூத் ரிமோட். நான் இதுக்கு முன்னாடி U சீரிஸில் வந்து 55 இன்ச் இருக்குல்ல, லான்ச் ஈவெண்ட்டில் அந்த டிவியை யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். அந்த மாதிரி ஒரு ரிமோட் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தேன். பார்க்க செம்ம ஸ்மார்ட்டாக இருக்கும். ஆப்பிள் டிவி ரிமோட் இருக்குல்ல, அது மாதிரியே லுக்கெல்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது கொடுத்துருந்துருக்கலாம். அப்புறம் பேட்டரி இருந்துச்சு. ஆக்சுவலாக நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னல, இதை அன்பாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்கன்னு. ஃபர்ஸ்ட் வந்து இது ஓப்பன் பண்ணோம், மேலே இருக்க ஐட்டங்கள் எல்லாத்தையுமே எடுத்துட்டோம். மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஹோல்டர் இருக்கு. இது வந்து டிவியை தூக்கம் யூஸ் பண்ணலாம். ஆனால் இதை வந்து அன்பாக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கிள்ஸை வந்து ரிமூவ் பண்ண சொல்கிறாங்க. ஏன்னா அப்போ தான் டிவியை வந்து சேஃபாக எடுக்க முடியுமா. அதனால் வந்து இதை வெளியே எடுத்துடணும். இந்த மாதிரி மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா முன் பக்கம் 2, பின் பக்கம் 2. அடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் பாத்தீங்கன்னா டேக் ஆஃப் த டாப் கர்டன். பயங்கரமான ஆளா இருக்கீங்களேடா டே. இந்த மாதிரி ஒரு அன்பாக்சிங் நான் பண்ணதில்லடா. ஆக்சுவலாக இந்த டிவியில் பிடிச்சது பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி நான் நிறைய டிவி வந்து அன்பாக்ஸ் பண்ணியிருக்கேன். எந்த டிவிலையுமே நீங்கள் வந்து இது அசம்பிள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி மேலே ஒரு கவர் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து இது எடுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னது கிடையாது. ஆக்சுவலாக அசம்பிள் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அங்கங்கே அந்த கைரேகை வந்து ஒட்டிருக்கும். கன்றாவே இருக்கும் பார்க்க. அந்த புது டிவி அப்படின்ற அந்த ஃபீலே வந்து போயிடும். அந்த மாதிரி இல்லாமல் மேலே ஒரு அட்டை கொடுத்து இதை ரிமூவ் பண்ணாதீங்க அப்படின்னு கொடுத்தது குட், நல்லாயிருக்கு. ஸோ அசம்பிள் பண்ணிடுமா ஃபஸ்ட்டு. ஆக்சுவலாக நம்ம அன்பாக்ஸ் பண்ணுறப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு தர்மாக்கோல் இருந்துச்சுல, இது எதுக்கு அப்படின்னா இந்த மாதிரி படுக்க போட்டு நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, நம்ம அசம்பிள் பண்ணுறப்ப இந்த தர்மாக்கோலை யூஸ் பண்ணோம், டிவியை கீழே வைக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. இது கரெக்டாக ஃபிட் ஆகுதுங்க. மிச்சம் எந்த டிவிலையுமே உள்ளே போக கஷ்டமாக இருக்கும். 2 weeks later. Alexa, turn on the TV. Okay. இப்போ என் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா என் அவசரத்துக்கு ஒரு டிவி இருக்குது. இதான் OnePlus U1 65 இன்ச் டிவி. லேட்டஸ்ட்டாக வந்தது 4K டிவி. ஸோ இந்த டிவி பற்றி பேசுறதுக்கு முன்னாடி 2 விஷயத்தை நான் மென்ஷன் பண்ணோம். முதல்ல இவங்களோட பேக்கிங், பர்ஃபெக்ட் பேக்கிங். ஆன்லைனில் டிவி வாங்கினாலே உடஞ்சிருமோ அப்படின்ற பயத்தோட நிறைய பேர் ஆன்லைனில் வாங்க மாட்டாங்க. அந்த மாதிரி இல்லாமல் பர்ஃபெக்டாக வந்து டிவி வந்து பேக் பண்ணியிருந்தாங்க. எந்த இடத்துலையும் டேமேஜே ஆக முடியாத அளவுக்கு சூப்பராக பேக்கிங் இருந்துச்சு. ரெண்டாவது சர்வீஸை சூப்பராக இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க மதுரையில். இதுக்கு முன்னாடி 2 வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா சர்வீஸ் அந்த அளவுக்கு நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அது எல்லாத்தையுமே ரிசால்வ் பண்ணி இப்போ மதுரையிலையும் சர்வீஸ் பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே பண்ணுறாங்க. ஸோ இது ஒரு ஸ்மார்ட் டிவி.
ஸ்மார்ட் டிவி அப்படின்னா ஆண்ட்ராய்ட் 10 இது மட்டும் தான் கொடுத்துருப்பாங்களா, ஆப்ஸ் இருக்கும், கூகுள் பிளே ஸ்டோர், இது மட்டும் தான் ஸ்மார்ட்டான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ ஒரு டாப் 10 ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா செம்ம ஸ்மார்ட்டாக கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் என்னென்னன்றதை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதில் ஃபர்ஸ்ட் OnePlus Connect. இந்த ஆப்பை யூஸ் பண்ணுறதுனால என்னதான் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த டிவியை கண்ட்ரோல் பண்ணலாம். டிவிலே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும் அப்படின்னா அதை உங்களோட மொபைல் எடுத்து யாருக்கா சென்ட் பண்ணுறது அப்படின்னா சென்ட் பண்ணிக்க முடியும். அண்ட் யூடியூப்லேயும் ஒரு சில OTT பிளாட்ஃபார்ம்லேயும் ஏதாவது மூவி பார்க்கணும் அப்படின்னா ஒவ்வொரு லெட்டராக நீங்கள் வந்து ரிமோட்டில் டைப் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நீங்கள் இங்கே சர்ச்சுக்கு போனாலே நம்மளோட மொபைலில் பார்த்தீங்க அப்படின்னா கீபோர்டு வந்துடும். ஈஸியாக டைப் பண்ணி ஈஸியாக வந்து சர்ச் பண்ணிக்க முடியும். அண்ட் இந்த ஆப் யூஸ் பண்ணி ரிமோட்ல என்னென்ன பண்றோமோ அது எல்லாத்தையுமே ரொம்ப சிம்பிளா ஈஸியாக வந்து பண்ணிக்க முடியும். ஒரு ட்ராக் பேட் மாதிரி யூஸ் பண்ணலாம். ஒரு ஆப்ல இருந்து இன்னொரு ஆப்புக்கு ஜம்ப் ஆகலாம். நிறைய ஆப்ஸ் யூஸ் பண்றோம் அப்படின்னா அந்த ஆப்ஸ் எல்லாத்தையுமே டிவில போய் க்ளீன் பண்ண முடியாது, இந்த ஆப்ல போய் க்ளீன் பண்ண முடியும். அண்ட் கிட்ஸ் மோட் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை யூஸ் பண்ணி ஒரு சில லிமிடேஷன்ஸ் எல்லாமே இருக்கும். அதுக்குள்ள போயிட்டு கிட்ஸ் ஏதாவது வீடியோஸ் பார்க்கறது அப்படின்னா அந்த லிமிடேஷன்ஸ்க்கு ஏத்தாப்புல அந்தந்த கண்டென்ட் மட்டும் தான் ஷோ ஆகும். இந்த ஆப்ல எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்த ஒரு ஃபீச்சர் என்ன அப்படின்னா, நான் யூசுவலா டிவி பார்க்கறப்ப கால் வந்துச்சு அப்படின்னா மியூட் பண்ணிட்டு தான் பார்க்கணும். ஆனா அப்படி இல்லாம இந்த ஆப்போட கனெக்ட் பண்ணி வச்சிருந்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து சவுண்ட் வந்து டிக்ரீஸ் ஆகும். திருப்பி கால் கட் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்கா பாத்தீங்கன்னா சவுண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். சோ இந்த ஃபீச்சர் முன்னாடி இருந்ததா இன்னுமே பாத்தீங்க அப்படின்னா அந்த லேட்டன்சியை நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணிருக்காங்க. அண்ட் இந்த ஆப் அட் டைம்ல 5 பேர் வந்து கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ண முடியும். 5 பேரும் கனெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த கால் வர்றது, இந்த ஸ்கிரீன்ஷாட் எடுக்கிறது, யாரு வேணா உங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன வேணா பண்ணிக்க முடியும். சோ கண்ட்ரோல் பண்றது டிவி வந்து ஒரு ரிமோட் வச்சு தான் யூஸ் பண்ணணும் அப்படி இல்லாம 5 பேருமே வேணும்ன்றதுக்கு ஏத்தாப்புல கண்ட்ரோல் பண்றது அப்படின்னா கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். அடுத்து இந்த டிவில என்ன சூப்பரா கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. பண்ணவங்க பக்கத்துல ஒரு பெல் ஐகான் இருக்கும், அதை பிரஸ் பண்ணி ஆல் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி என்ன வீடியோ போட்டாலும் ஃபர்ஸ்ட் நீங்க தான் பாப்பீங்க. ரெண்டாவது ஒரு ஸ்மார்ட்டான விஷயம் பாத்தீங்க அப்படின்னா டேட்டா சேவர் மோட். யூசுவலா நம்ம டிவியோட இன்டர்நெட் கனெக்ட் பண்றோம் அப்படின்னா நம்ம மொபைல் யூஸ் பண்ணி ஹாட்ஸ்பாட் யூஸ் பண்ணலாம் கனெக்ட் பண்றோம் அப்படின்னா டேட்டாவை உறிஞ்சு எடுத்துரும். ஆனா அந்த மாதிரிலாம் இல்லாம இதுல டேட்டா சேவர் மோட் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை யூஸ் பண்ணி எவ்வளவு டேட்டா வந்து எடுக்கணும், எவ்வளவு ஸ்பீட் இருக்கணும், ஒவ்வொரு ஆப்புக்கும் எவ்வளவு டேட்டா லிமிட் அப்படின்ற எல்லாத்தையுமே பாத்தீங்க அப்படின்னா செட் பண்ணிக்க முடியுது. இது இந்த மொபைல் மூலமா ஹாட்ஸ்பாட் யூஸ் பண்ணி இன்டர்நெட் டிவில யூஸ் பண்றவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அண்ட் இந்த தடவை OnePlusல நிறைய ஈகோ சிஸ்டம் வந்து இம்ப்ரூவ் பண்ணிருக்காங்க. உங்களோட OnePlus வாட்ச் இருந்துச்சு அப்படின்னா அதுல டிவி கனெக்ட் அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன் இருக்கும். அதை யூஸ் பண்ணி இந்த டிவியை கனெக்ட் பண்றோம் அப்படின்னா நம்மளோட வாட்ச்லயே ஒரு ரிமோட் மாதிரி யூஸ் பண்ணிக்க முடியும். சோ மேல கீழ அந்த நேவிகேஷன்ல யூஸ் பண்ணிக்க முடியும். ஆஃப் பண்றது, ஆன் பண்றது, ஹோமுக்கு போறது, வால்யூம் அப் பண்றது, டவுன் பண்றது எல்லாமே வந்து கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். வாட்ச்ல கனெக்ட் பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் யூஸ் பண்ணாம இருக்கும். நம்ம தூங்கிட்டோம் அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்கா ரெகனைஸ் பண்ணி டிவியை ஆட்டோமேட்டிக்கா ஆஃப் பண்ணிடும். அண்ட் இது வாட்சுக்கு மட்டும் இல்ல, உங்கள்கிட்ட OnePlus இயர்போன் இருந்தாலும் ஜஸ்ட் ஓபன் பண்றப்பே பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நோட்டிபிகேஷன் வரும். அண்ட் இதை கனெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா எவ்வளவு சார்ஜ் இருக்கு அப்படின்றத தனித்தனியா காட்டும். காதுல வச்சோம் அப்படின்னா காதுல மாட்டிருக்கும் அப்படின்னு சொல்லும். காதுல இருந்து இயர்போன் எடுத்துட்டீங்க அப்படின்னா இயர்போன் எடுத்துட்டீங்க அப்படின்ற மாதிரி நோட்டிஃபை பண்ணும். இந்த மாதிரி நிறைய வகையில OnePlus ப்ராடக்ட்காவே நிறைய விஷயங்களை இம்ப்ரூவ் பண்ணிருக்காங்க. மிச்சம் எல்லாமே ஓகே ஸ்மார்ட் ஃபீச்சர், ஆனா இதான் கொஞ்சம் ஓவர் ஸ்மார்ட் ஃபீச்சரோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. மல்டி காஸ்டிங். யூசுவலா நம்ம டிவில பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட மொபைலை காஸ்ட் பண்ணி பார்க்க முடியும். குரோம் காஸ்ட் சப்போர்ட் இருக்கு. ஆனா இங்க ஒண்ணு இல்ல, 2 மொபைலை அட் அ டைம்ல காஸ்ட் பண்ணி பார்க்க முடியும்னாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு காஸ்டிங் அப்படின்றது ரொம்ப ரொம்ப கம்மியா தான் நான் யூஸ் பண்ணுவேன். இந்த மாதிரி டபுள் காஸ்டிங் எந்த அளவுக்கு யூஸ் அப்படின்றது நீங்க தான் சொல்லணும். கம்பெனி என்ன சொல்றாங்க அப்படின்னா நீங்க கேம் விளையாடுறப்போ உங்க ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர் சேர்ந்து விளையாடுறீங்கன்னா 2 பேருமே பாத்துக்க முடியும், வேற லெவலா இருக்கும்னாங்க. சோ குழப்பிராது, எனக்கு அந்த டவுட் தான் இருக்கு. சோ இந்த காஸ்டிங் எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும், டபுள் காஸ்டிங் குழப்பாதா குழப்பமா, எது தோணாலும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்து இந்த டிவில 30 வாட் ஸ்பீக்கர் கொடுத்திருக்காங்க. டேய் இதுல என்னடா ஸ்மார்ட், எல்லாத்துலயும் கொடுக்கறதுனா அப்படின்னா டால்பி அட்மாஸ் சப்போர்ட் இருக்கு, இதுவும் எல்லாத்துலயும் கொடுக்கறதா அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா டைனோ ஆடியோ அப்படின்ற கம்பெனியோட சேர்ந்து அதை டியூன் பண்ணிருக்காங்க. இது வெறும் டிவியோட சேர்ந்து மட்டும் இல்லாம தனி ஒரு ஸ்பீக்கரா நீங்க யூஸ் பண்றதா அப்படினாலும் ப்ளூடூத்ல கனெக்ட் பண்ணி ஒரு நார்மல் ஸ்பீக்கர் மாதிரி இந்த டிவியை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஸ்மார்ட் ஸ்பீக்கர் வந்து கொடுத்திருக்காங்க. ஸ்பீக்கரை பொறுத்தவரையும் பாத்தீங்க அப்படின்னா டீசென்ட்டா இருக்கு, பெரிய குறையும் கிடையாது, நிறையும் கிடையாது. ஒரு ரூமுக்கு தேவையான சவுண்ட் வந்து கொடுத்திருக்காங்க. இன்னும் கொஞ்சம் பெட்டர் பண்ணிருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஆனா டால்பி அட்மாஸ் அப்படின்னு சொன்னதுக்கு ஏத்தாப்புல அந்த சவுண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா அங்க இங்க அப்படின்ற மாதிரிலாம் நல்லா ஃபீல் பண்ண முடியுது. ஸோ குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்கு. இன்னும் கொஞ்சம் பெட்டரான சவுண்ட் ஒரு 50 வாட்ஸ் அந்த மாதிரிலாம் கொடுத்திருந்தாங்க அப்படின்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். இந்த டிவில வீடியோ காலிங் சப்போர்ட் இருக்கு. கூகுள் டியோ பாத்தீங்கன்னா ப்ரீ இன்ஸ்டால்டாவே கொடுக்குறாங்க. ஜஸ்ட் OnePlusல ரீசெண்டா ஒரு கேமரா லான்ச் பண்ணாங்க. இந்த கேமரா தான். இதை ஜஸ்ட் பிளக் இன் பண்ணிட்டு கூகுள் டியோல போயிட்டு லாகின் பண்ணிட்டு நீங்க யாருக்கு வீடியோ கால் பண்ணுமோ கால் வந்து அட்டெண்ட் பண்ணிக்கலாம், இல்ல நீங்க பண்ணலாம். இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா இந்த டிவில இருந்தே பண்ணிக்க முடியும். குவாலிட்டி பாத்தீங்கன்னா ஃபுல் ஹெச்டில நம்மளால வீடியோ கால் பேச முடியும். ஆடியோ குவாலிட்டியுமே பாத்தீங்க அப்படின்னா ஓரளவு பெட்டராவே இருக்கு. அண்ட் கொஞ்சம் தூரமா உட்காரப்ப மட்டும் பாத்தீங்க அப்படின்னா ஆடியோ குவாலிட்டி அந்த அளவுக்கு சிறப்பா இல்ல. வீடியோ குவாலிட்டியை பொறுத்தவரை ஓகே தான். இந்த டிவில இருக்க கூகுள் டியோ இந்த ஆப்பை யூஸ் பண்ணி அட் அ டைம்ல 33 பேரோட வீடியோ காலிங் பேச முடியும்னாங்க. நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன், பரவாயில்ல நல்லா தான் இருக்கு. ஆனா ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா இந்த கேமராவை நீங்க தனியா தான் வாங்கணும். அண்ட் இன்டர்நெட் நல்ல ஸ்பீடா இருந்தா தான் அந்த குவாலிட்டி வந்து நல்லா இருக்கு. ஏன்னா பெரிய ஸ்கிரீன், அதுக்கேத்தாப்புல டேட்டா கன்சப்ஷன் அதிகமா இருக்கும். அந்த வீடியோ காலிங்கும் அப்பதான் பார்க்க நல்லா இருக்கும். ஸோ டேட்டா கம்மியா இருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோ கால் உடைய தான் ஆரம்பிக்குது. தென் இந்த ரிமோட்டுமே பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் ரிமோட் தான். என்ன ஸ்மார்ட்னா ப்ளூடூத் இல்ல IR இருக்கும், இல்ல வந்து OTT தனித்தனி பட்டன் கொடுத்துருப்பாங்க. இதை கேட்டா ஸ்மார்ட் அப்படி அப்படி கிடையாது. இந்த ரிமோட்ல NFC சப்போர்ட் கொடுத்துருக்காங்க.
அது ஒண்ணு இல்ல. இதை வச்சு என்னடா பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா கீழே போட்டுரு. ஸோ டேப் பண்ணப்ப எதுவுமே ஒர்க் ஆகல. மேபி ஏதாவது அப்டேட்ல தருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ என்எஸ்சியில் டேப் பண்றப்ப ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனை ஈஸியாக வந்து ஆக்சஸ் பண்றது அந்த மாதிரி வந்து செட் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியல. லேட்டர் அப்டேட் வந்துச்சு அப்படின்னா இங்க ட்விட்டர்ல அப்டேட் பண்றேன், அங்க போய் மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் அப்டேட் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ வர எந்த ஆண்ட்ராய்ட் டிவிக்கும் பெருசா அப்டேட் தரது கிடையாது. ஸோ டிவி வந்தோன்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த டிவியில ஒரு சில இஷ்யூ இருந்துச்சு. அதை நான் கம்ப்ளைண்டும் பண்ணியிருந்தேன் OnePlus. ஸோ கம்ப்ளைண்ட் பண்ணி கொஞ்ச நாள்ல பாத்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சரி பண்ணி 2 அப்டேட் கொடுத்தாங்க. ஸோ நான் சொன்ன பிரச்சனையை சரி பண்ணி உடனே அப்டேட் கொடுக்குறது அப்படின்றதே பெரிய விஷயம். ஸோ இந்த மாதிரி அப்டேட் பாத்தீங்க அப்படின்னா டக்கு டக்குன்னு கொடுக்குறதே ஓரளவு ஸ்மார்ட் தான். அடுத்து இந்த டிவியில் கூகுள் அசிஸ்டன்ட் ப்ரீ இன்பில்டாவே வருதுப்பா. என்ன கூகுள் அசிஸ்டன்ட்னா என்ன, ரிமோட்ல இப்படி பிரஸ் பண்ணிட்டு ஹே கூகுள் அப்படின்னு சொன்னா ஒர்க் ஆகும், அதானே என் டிவிலே இருக்குடா அப்படின்னீங்கன்னா அது கிடையாது. ரிமோட்லாம் தேவையில்ல, டைரக்டா வாய்ஸ் மூலமே சில விஷயங்களை கண்ட்ரோல் பண்ணலாம். ஹே கூகுள் ஓபன் நெட்ஃபிளிக்ஸ், பிளே ஜகமே தந்திரம் மூவி. Sure, opening Netflix. இந்த மாதிரி டிவி ஆன் பண்றது ஆஃப் பண்றது, ஏதாவது சாங் ப்ளே பண்ண சொல்றது, ஏதாவது இன்ஃபர்மேஷன் கேட்கறது, அந்த மாதிரி என்ன வேணா பாத்தீங்க அப்படின்னா இதை யூஸ் பண்ணி உங்களால பண்ணிக்க முடியும். உங்க வீட்டில் ஏதாவது ஸ்மார்ட் ப்ராடக்ட் இருக்கு அப்படின்னாலும் இந்த கூகுள் அசிஸ்டன்ட்டை யூஸ் பண்ணி அதை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். லைட் இருக்கு, ஃபேன் இருக்கு அப்படின்னா ஹே கூகுள் அப்படின்னு சொல்லி ஈஸியா கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அண்ட் அலெக்ஸா இருக்கு அப்படின்னாலும் டிவியை கண்ட்ரோல் பண்றது அப்படின்னாலும் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். ஹே அலெக்ஸா டர்ன் ஆஃப் த டிவி. Okay. ஹே அலெக்ஸா டர்ன் ஆன் த டிவி. Okay. இந்த மாதிரி நிறைய வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிவியை ஸ்மார்ட்டாக தான் கொடுத்துருக்காங்க. மிச்ச டிவியை கம்பேர் பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்மார்ட் ஃபீச்சர்ஸ்லாம் பெருசாக எதுவுமே நான் பார்த்தது கிடையாது, நான் யூஸ் பண்ணது கிடையாது. மிச்சபடி இந்த டிவியை பற்றி சொல்லணும் அப்படின்னா அது ஒரு 65 இன்ச் டிவி. இது கூடவே 55 இன்ச் அப்படின்ற 2 வேரியன்ட் லான்ச் பண்ணாங்க. மொத்தம் 3 வேரியன்ட், 3மே 4K டிவி தான். அண்ட் 3லையுமே எல்லா ஃபீச்சர்ஸும் ஒரே மாதிரி தான், சைஸ் மட்டும் தான் வேற. பிக்சர் குவாலிட்டியை பொறுத்தவரை DCI-P3 93% கொடுத்துருக்காங்க. STR 10+ சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. 10 பிட் கலர் சப்போர்ட் பண்ணும். அண்ட் காமா இன்ஜினும் இது கூடவே இருக்கு. அதனால கலர்ஸ், கான்ட்ராஸ்ட், அந்த பிளாக்ஸ் எல்லாமே பார்க்க நல்லா இருக்கு. அண்ட் பார்க்கிறதுக்கு எல்லாமே சூப்பரா இருக்கு. பெஸ்ட் கலர், குவாலிட்டி சூப்பரா இருக்கு, கிளாரிட்டி செம்மையா இருக்கு. அண்ட் டிசைன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பெசில்ஸ் எல்லாமே ரொம்ப கம்மியா இருக்கு. அதனால ஒரு பெசில்லெஸ் டிவி அப்படின்ற மாதிரி தான் நைட்லாம் பார்க்குறப்போ ஒரு ஃபீல் கொடுக்கும். ஸோ ஓவராலா டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா லைட்டா ரியல்மி டிவியை பார்க்குற மாதிரி இருந்தாலும் நல்லா இருக்கு. குவாலிட்டியை பொறுத்தவரை பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாண்டு, பேக் பேனல் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. போர்ட்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 2 USB போர்ட் கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே 3.0 தான். அண்ட் 3 HDMI போர்ட் கொடுத்துருக்காங்க. ஈத்தர்நெட் போர்ட் இருக்கு, ஆப்டிகல் கேபிள் போர்ட் இருக்கு. அண்ட் ஒரு 3.5mm ஜாக் போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. மேலே ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா அந்த கேபிள் டிஷ் எல்லாம் மாட்டோம்ல அந்த கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ போர்ட்லயும் நோ இஷ்யூ. அண்ட் இந்த டிவியில் MediaTekோட ப்ராசஸர் வந்து யூஸ் பண்ணிருக்காங்களா, அது என்ன ப்ராசஸர் அப்படின்றது எனக்கு தெரியல. தெரிஞ்சு அப்படின்னா நான் அப்டேட் பண்றேன். பர்ஃபார்மன்ஸ் டிவி வந்தோன்னா லைட்டா லேக் ஆகுது, ஸ்லோவா இருக்கு, அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. 2 அப்டேட் சொன்னல, அது வந்ததுக்கு அப்புறம் இப்போ பரவாயில்ல, ஓகே நல்லா தான் இருக்கு. அண்ட் 2GB RAM 16GB இன்டர்னல் கொடுத்துருக்காங்க. 2GB தான் RAM இருக்கு அப்படின்றதுனால ஸ்லோவா இருக்கு அப்படின்னா இல்ல, கரெக்டா நல்லா ஃபாஸ்டா இருக்கு. ஸோ இந்த அப்டேட் தான் பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை இம்ப்ரூவ் பண்ணுச்சு. நிறைய ஆப்ஸ் ஓப்பன் பண்ணாலும் இப்போ இந்த பிரச்சனையும் பர்ஃபார்மன்ஸ்ல கிடையாது. நீங்க ஏதாவது பென்ட்ரைவ்ல படம் ஏதாவது காப்பி பண்ணிட்டு நீங்க டிவியில காப்பி பண்ணி நீங்க பாக்குறது அப்படினாலும் பாத்துக்க முடியும். அதுக்கு ஃபைல் மேனேஜர் அப்படின்னு ஒன்று தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆப்பை யூஸ் பண்ணி டிவியிலே டேட்டா காப்பி பண்றது அப்படினாலும் பண்ணிக்க முடியும். அதுக்கான ஆப்ஷன் இந்த டிவியில் இருக்கு. நான் இந்த டிவிலையும் பெருசாக அதெல்லாம் பார்த்தது கிடையாது. இப்போதைக்கு நான் யூஸ் பண்ணதெல்லாம் நிறைய ஸ்மார்ட் ஃபீச்சர்ஸ் இருக்க டிவி அப்படின்னு பார்த்தோம்னா இந்த டிவி தான். இதில் எந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் சூப்பராக கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மக்கரும் பண்ணுது. அதில் நல்லா இல்லாத ஒரு விஷயம், கடுப்பேற்ற விஷயம் பார்த்தீங்கன்னா வைஃபை ரேஞ்ச் அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை. ஏன்னா வைஃபை எந்த அளவுக்கு மக்கர் பண்ணுது அப்படின்னா ஒரு 5 அடி தள்ளி இருக்க ஒரு ரூமில் கதவை சாத்திட்டாலே நெட் வந்து அந்த அளவுக்கு கிடைக்க மாட்டேது. ஸோ குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா அதுக்கேற்றாப்புல கண்டென்ட் ஸ்லோ ஆகுது, ஒர்க் ஆக மாட்டேது, இந்த மாதிரிலாம் இஷ்யூ இருக்குது. ஸோ வைஃபை ரேஞ்ச் அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை. ஓப்பன் பண்ணி வச்சிருக்கோம், பக்கத்தில் இருக்குது அப்படின்னா ஓகே, இல்லாட்டி இன்டர்நெட்டை டேரெக்டாக ஈத்தர்நெட்டில் கனெக்ட் பண்ணுறப்போ ஓகே. ஸோ மிச்சபடி கொஞ்சம் லாங்காக வச்சா கூட வைஃபை லைட்டாக வந்து மக்கர் பண்ணுது. அண்ட் ஃபைனலாக ஸ்மார்ட் ரிமோட். இந்த ரிமோட் ஸ்மார்ட் தான், நான் ஒத்துக்கிறேன். நல்ல இம்ப்ரூவ் பண்ணிருக்காங்க. போன ஜெனரேஷன் வந்து லைட்டா டிஃபரன்ஸ் இருக்கு. இப்போ ப்ளூடூத்னா நான் எந்த சைடு வச்சு அமுக்குனாலும் இப்படி கரெக்டாக ஒர்க் ஆகும். இப்போ கரெக்டாக ஒர்க் ஆகுதா? ஆனால் சில நேரங்களில் ஐஆரில் மட்டும்தான் ஒர்க் ஆகிற மாதிரி ஃபீல் இருக்கு. ப்ளூடூத் வந்து டக்குன்னு ஒர்க் ஆக மாட்டேது, கனெக்ட் ஆக லேட் ஆகுது. ஸோ இந்த இஷ்யூவும் பார்த்தேன். இதை சாஃப்ட்வேரில் அப்டேட் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்டேட் வந்துச்சு அப்படின்னா எப்பயும் போல இங்கே அப்டேட் பண்ணுறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. ஸோ ஃபைனலாக இந்த டிவி பற்றின என்னோட ஃபீட்பேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டிவி வேணும், நிறைய ஃபீச்சர்ஸ் வேணும், ஒரு ஈகோ சிஸ்டம் மெயின்டைன் பண்ணும். OnePlus ஈகோ சிஸ்டத்தை வேற லெவலில் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு OnePlus யூஸராக இருக்கீங்க, OnePlus ப்ராடக்ட் தான் யூஸ் பண்ணுறீங்க, அந்த ஈகோ சிஸ்டம்ல வரணும் அப்படின்னா உண்மையிலேயே ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும். சூப்பர். ஆனா யாருக்கு இது செட் ஆகாது அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் சின்னதா இருக்க வீட்டில் பெரிய டிவி யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா செட் ஆகாது. ஏன்னா பெரிய டிவி அப்படின்றதுக்கு ஏத்தாப்புல கொஞ்சம் லாங்கா உட்கார்ந்தாதான் அதை வந்து நல்லா பார்க்க முடியும். ஸோ இப்போ நான் சொன்ன இந்த ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பேஸ் பண்ணி நீங்களே முடிவு எடுத்துக்கோங்க. மேபி இதை விட சின்னதா வேணும், இவ்வளவு பெருசா வேணாம் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா முன்னாடியே சொன்ன மாதிரி 55-50 இன்ச் இருக்கு. அது உங்க வீட்டுக்கு செட் ஆகுது, உங்க வீட்டுக்கு கரெக்டா இருக்கும் அப்படின்னா அதை கூட ட்ரை பண்ணலாம். மற்றபடி எல்லாமே ஒன்னா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க, நான் பர்சனலா பார்க்கல. ஸோ 65 இன்ச்சோட விலை 63,000, 55 இன்ச்சோட விலை 48,000, 50 இன்ச்சோட விலை 40,000. ஒரு பிரைஸும் ரீசனபிளா தான் இருக்கு. அண்ட் இந்த டிவி பத்தி வேற ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா கேளுங்க. ஒரு பெரிய டிவி வாங்கணும், ஒரு நல்ல நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கணும் அப்படின்னு யாராவது கேட்டாங்க அப்படின்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டோட நாளைக்கு வந்து உங்களை பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.